அமராவதி அணை தனது முழு கொள்ளளவை எட்ட உள்ளதால் திருப்பூர் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கஜா புயலை தொடர்ந்து நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உள்ள அமராவதி அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. வினாடிக்கு 6,901 கனஅடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் அணை தனது முழு கொள்ளளவான 90 அடியை விரைவில் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அணையில் இருந்து வினாடிக்கு 725 கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதனையடுத்து தாராபுரம், சின்ன தாராபுரம், அரவக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முக்கிய நிகழ்வுகளை அறிந்து கொள்ள காவிரி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள காவிரி நியூஸ் சமூக வலைதளங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.